ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக அமேசான்லேருந்து பீஜன் பிராண்ட்லேருந்து ஒரு கெட்டில் வாங்கியிருந்தேங்க. இந்த கெட்டில் வந்து 1.7 லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடியது. நான் வந்து கெட்டில் வாங்கலாமா வேணாமான்னு ரொம்ப நாள் யோசித்து வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் இது. ஏன்னா பெரும்பாலும் கெட்டில் அப்படின்னாலே அதுக்கு மூடி வந்து அட்டாச் ஆகி வரும். இந்த மாதிரி அட்டாச் ஆகி வர மூடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி கொதித்து வரப்போ ஒரு பிளாஸ்டிக் ஸ்மெல் வந்து நமக்கு அந்த தண்ணியில் வரும். இப்போ நான் வாங்கியிருக்க இந்த மாடலுக்கு வந்து கிளாஸ் லிட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து தண்ணி கொதித்து வரப்போ அந்த மாதிரி ஸ்மெல் எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கெட்டில் வந்து உங்களுக்கு க்ளீனிங்க்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு பொருளை ஆசைப்பட்டு வாங்குறது முக்கியம் இல்லைங்க. அந்த ஒரு பொருளை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை வந்து தான் நம்ம பார்த்து வாங்கணும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.